வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சகோதரன் தேன்கூடு பிரபாகரன். விளையாட்டாய் விளையாடலாம் வா. இடது பக்கமாக வழங்கப்பட்டிருக்கும் படத்தை இணைத்தால் ஒரு பறவையின் பெயர் கிடைக்கும். இங்கே மேலே பருவும் கீழே இந்துவும் இணைத்தால் பருந்து. இதுபோல் வருகின்ற அத்தனை விடைகளையும் கண்டுபிடித்து மகிழுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். உங்கள் அன்பு சகோதரன் தேன்கூடு பிரபாகரன். பிடித்திருந்தால் கமெண்ட் செய்யவும்,
மேலும் நமது வீடியோக்களை பார்க்க இங்கே கிளிக் செய்யவும். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு சகோதரன் தேன்கூடு பிரபாகரன்.